வணக்கம். ஆர்எஸ் அபூர்வ சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கி 4 கிலோ சிக்கன் கிரேவி செய்வது எப்படி அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு முதல்ல பார்த்துடலாம். உருளைக்கிழங்கு 500 கிராம், பெரிய வெங்காயம் 500 கிராம், புதினா தேவையான அளவு, தக்காளி 500 கிராம், மிளகாய் 5, பூண்டு 100 கிராம், எலுமிச்சை பழம் 1, தேங்காய் அரை முறி, இஞ்சி 200 கிராம், குழம்பு மிளகாய்த்தூள் 50 கிராம், மஞ்சள் பொடி தேவையான அளவு, வத்தல் பொடி 25 கிராம், கொத்தமல்லி இலை தேவையான அளவு, தயிர் 100 கிராம். இப்போது 4 கிலோ சிக்கனை நம்ம சுத்தப்படுத்தி வச்சுருக்கிறோம். இதை ஒரு அரை மணி நேரம் மசாலா பொருட்களை எல்லாம் சேர்த்து ஊற வைக்கிறோம். அதுக்கு முதல்ல தேவையான பொருட்கள்லாம் தயிர் ஒரு 100 கிராம் கட்டி தயிராக எடுத்து வச்சுருக்கிறேன். வத்தல் தூள் நம்ம குழம்புக்கு போடுறோம், அதுலேருந்து கொஞ்சம் பாதியை நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி சிக்கன் பொடி இதையும் நம்ம பாதி இதில் போட்டிருக்கோம். உப்பு இந்த 4 கிலோ கறியில் பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சமாக நம்ம இப்போ உப்பு போட்டுக்கிறோம். தேவையான அளவு கறிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். 200 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதில் பாதி எடுத்து இப்போ நம்ம சிக்கனில் போட்டுக்கிடுவோம். மீதி நம்ம குழம்பு வைக்கும் போது போட்டுக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. ஒரு எலுமிச்சை பழச்சாறு அதையும் இப்போ இதில் ஊற்றிக்கிடுவோம். இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ நல்லா விரைவி வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம எல்லா மசாலாவும் போட்டு சிக்கனை ஊற வச்சாச்சு. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். நம்ம அதுக்காட்டில் குழம்புக்கு தேவையானதெல்லாம் நம்ம இப்போ பார்த்துடலாம் வாங்க. இப்போ முதல்ல நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கிடுவோம். பாத்திரம் சூடாகட்டும். இப்போ பாத்திரம் சூடாயிட்டு 200 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு 10 கிராம் கடுகு போட்டுருவோம். கடுகு நல்லா பொடியட்டும். கடுகு இப்போ நல்லா பொடியுது, கொஞ்சம் பொடியட்டும். இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுருவோம். 1/2 கிலோ வெங்காயம் போட்டுருவோம். வெங்காயம் போட்டு நல்லா கிண்டி விட்டுருவோம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அந்த வெயிட் பண்ணுவோம். அப்புறம் தக்காளி போடுவோம். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்குது, இன்னும் வதங்கட்டும். இப்போ நம்ம பக்கத்து அடுப்பில் கறியை கொஞ்சம் வேக வச்சுருவோம். இப்போ ஒரு பாதி வேக்காடு பக்கத்து அடுப்பில் கறியை நம்ம வேக வச்சுருக்கோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ வெட்டி வச்சுருக்கிற 1/2 கிலோ தக்காளியை நம்ம இப்போ இதில் போட்டுடலாம். அது கூடவே 3 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். இப்போ நம்ம இந்த கலவையை நல்லா கிண்டி விட்டுருக்கோம். இப்போ நம்மளுடைய தக்காளியும் வெங்காயமே எப்படி வதங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சிக்கனுக்கு போட்டுட்டு மீதி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம இப்போ இதில் போட்டுருவோம். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிறோம். இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே மேலே பிரிஞ்சு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வெட்டி வச்சுருக்கிற 1/2 கிலோ உருளைக்கிழங்க போட்டுருவோம். மசாலா பொருட்கள் எல்லாமே போட்டுருவோம். வத்தல் தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாய்த்தூள். இப்போது நம்ம வெட்டி வச்சுருக்கிற பாதி புதினாவும் கொத்தமல்லியும் இதில் போட்டுக்கிறோம். மீதி குழம்பு கொதிச்சு வரும்போது மீதியை நம்ம போட்டுக்கிறோம். இப்போ மசாலாலாம் போட்டு நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டு கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம பாதி வேக வச்சுருக்க கறி எடுத்து கலவையில் போட்டுருவோம். நம்ம கறியை போட்டாச்சு. இந்த கலவையை நல்லா கிண்டி விட்டுக்கணும். இப்போ நம்மளுடைய சிக்கன் மசாலா எல்லா பொருளையும் சேர்த்து இப்போ வெந்துக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய சிக்கன் வேகட்டும். அப்புறமா தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நம்மளுடைய சிக்கன் கிரேவி நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. ஒரு கிண்டி விட்டுருவோம்.
நல்லா இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் கலவையை இதில் போட்டு நல்லா கிண்டி விட்டு கொதிக்க வச்சுருவோம். இப்போ நம்மளுடைய சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீதி வச்சிருக்கிற புதினாவும் கொத்தமல்லி இலையையும் நம்ம இப்போ மேலே தூவி ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு இறக்கிடுவோம். இதனோட குறை நிறைகளை நீங்கள் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆர்எஸ் அபூர்வ சமையலுக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி, வணக்கம்.